அனைவருக்கும் வணக்கம். சற்று கிடைத்த முக்கிய அறிவிப்பின்படி இன்றைய நாட்கள் நவம்பர் மாதம் 29ஆம் தேதி 2 மாவட்டங்களுக்கு பள்ளிகள் மற்றும் கல்லூரிகள் விடுமுறை விடப்பட்டாங்க. எந்தெந்த மாவட்டங்கள் என்பது தற்போது பார்க்கலாம். வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரைக்கும் பாருங்க. இன்றைய நாட்கள் எந்தெந்த மாவட்டங்களில் மழை பெய்யக்கூடும் அதுவும் பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி உங்களுக்கு தமிழக அரசு பற்றியும் கனமழை பற்றியும் பள்ளிகள் மற்றும் கல்லூரிகள் பற்றி பல்வேறு முக்கிய அறிவிப்புகள் உடனுக்குடன் துல்லியமாக தெரிந்து கொள்ள நம்மளோட சேனலை கீழே இருக்கிற பட்டனை கிளிக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் பெல் பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். இப்போ வாங்க வீடியோக்குள் போகலாம். தமிழகத்தில் கடந்த சில நாட்களாக கனமழை கொட்டி தீர்த்து வந்துட்டு குறிப்பாக வட தமிழகம் உள்ளிட்ட மாவட்டங்களில் கட்டாயம் கனமழை நீடிக்கும் என தற்போது சென்னை வானிலை ஆய்வு முக்கிய எச்சரிக்கை ஒன்று கொடுக்கப்பட்டாங்க. இதன்படி டிசம்பர் மாதம் 2ஆம் தேதி வரைக்கும் தமிழகத்தில் மழையின் தாக்கம் இருக்கும் என அறிவிக்கப்பட்டாங்க. இதன் காரணமாக தான் ஒரு சில மாவட்டங்களில் பள்ளிகள் மற்றும் கல்லூரிகளும் ஒரு சில மாவட்டங்களில் பள்ளிகளுக்கு மட்டும் விடுமுறை விடப்பட்டு வந்துட்டு இருக்குங்க. அதே போன்று கனமழை காரணமாக மாணவர்களின் பாதுகாப்பினை கருத்தில் கொண்டு முன்னெச்சரிக்கை நடவடிக்கை 2 மாவட்டங்களில் மட்டும் இன்றைய நாட்கள் விடுமுறை விடப்பட்டதா சொல்ல போறாங்க. குறிப்பாக இன்றைய நாட்கள் பள்ளிகளுக்கு மட்டும்தான் விடுமுறை. அதாவது கனமழை காரணமாக விருதுநகர் மாவட்டத்தில் உள்ள அனைத்து பள்ளிகள் மற்றும் கல்லூரிகள் விடுமுறை விடப்படும் மாவட்ட ஆட்சியர் தற்போது முக்கிய அறிவிப்பு கொடுக்கப்பட்டாங்க. அதே போன்று தேனி மாவட்டத்தில் கனமழை காரணமாக இன்றைய நாட்கள் பள்ளிகளுக்கு மட்டும் விடுமுறை விடப்படும் தற்போது மாவட்ட ஆட்சியர் அவர்கள் முக்கிய அறிவிப்பு கொடுக்கப்பட்டாங்க. இப்போ ரீசெண்டாக 2 மாவட்டங்களில் ஒரு மாவட்டங்களில் பள்ளிகளுக்கு மட்டும் விடுமுறை விடப்பட்டாங்க. இன்னொரு மாவட்டங்களில் பள்ளிகள் மற்றும் கல்லூரிகள் இரண்டுக்குமே விடுமுறை விடப்படும் தற்போது விருதுநகர் மாவட்டத்தில் அறிவிக்கப்பட்டதன் காரணமாக அந்தந்த மாவட்ட ஆட்சியர் தற்போது முடிவெடுக்கப்பட்டாங்க. அதே போன்று இன்றைய நாட்கள் பார்க்கும்போது 6க்கும் மேற்பட்ட மாவட்டங்களில் கனமழையும் 4க்கும் மேற்பட்ட மாவட்டங்களில் லேசான மிதமான மழை பெய்யக்கூடும் தற்போது சென்னை வானிலை ஆய்வு முக்கிய எச்சரிக்கை ஒன்று கொடுக்கப்பட்டாங்க. தலைநகர் சென்னையை பொறுத்தவரை அடுத்த 48 மணி நேரத்திற்கு வானம் பொதுவாக மேகமூட்டத்துடன் காணப்படும். நகரின் ஒரு சில பகுதிகளில் லேசான மிதமான மழையும் அவ்வப்போது இடியக்கூடிய கனமழை பெய்யக்கூடும் தற்போது அறிவிக்கப்பட்டாங்க. நன்றி, வணக்கம்.